கிராமத்தில் அழகான பூந்தோட்டத்திற்கு அருகில் ஒரு குட்டி வீடு இருந்தது. அந்த வீட்டில் குட்டி முயல் ஒன்று வசித்தது. அதன் பெயர் செல்லமுத்து. செல்லமுத்து மிகவும் சுறுசுறுப்பானது. எப்போதும் துள்ளி குதித்துக் கொண்டே இருக்கும். ஒரு நாள் செல்லமுத்து பூந்தோட்டத்தில் விளையாடி கொண்டிருந்த போது ஒரு வண்ணத்து பூச்சி அங்கிருந்து பறந்து சென்றது. அந்த வண்ணத்து பூச்சி மிகவும் அழகாக இருந்தது. அதன் இறக்கைகளில் பல நிறங்கள் மின்னின. ஆஹா, என்ன ஒரு அழகான வண்ணத்து பூச்சி என்று வியந்து போனது செல்லமுத்து. அது அந்த வண்ணத்து பூச்சியை பின்தொடர்ந்து சென்றது. அந்த வண்ணத்து பூச்சி ஒரு பெரிய மரத்தின் இலைகளுக்கு மறைந்து விட்டது. செல்லமுத்து மரத்தின் அருகில் சென்று பார்த்தது. அங்கே ஒரு குட்டி சிட்டுக்குருவி அமர்ந்திருந்தது. அதன் காலில் காயம் இருந்தது. அதனால் பறக்க முடியவில்லை. பாவம், என்ன ஆயிற்று உனக்கு என்று செல்லமுத்து அன்புடன் கேட்டது. நான் பறந்து கொண்டிருந்த போது ஒரு முள் என் காலில் குத்திவிட்டது. அதனால் என்னால் பறக்க முடியவில்லை என்று சோகத்துடன் கூறியது சிட்டுக்குருவி. செல்லமுத்து உடனே மருத்துவ செடிகள் இருக்கும் இடத்திற்கு சென்று சில இலைகளை பறித்து வந்தது. அந்த இலைகளை பயன்படுத்தி சிட்டுக்குருவியின் காயத்திற்கு மருந்து இட்டது. சிட்டுக்குருவிக்கு வலி குறைந்தது. அது, நன்றி செல்லமுத்து, நீ மிகவும் நல்லவன் என்று கூறியது. நன்றி எல்லாம் வேண்டாம், நீ சீக்கிரம் குணமடைய வேண்டும் என்று செல்லமுத்து கூறியது. சிட்டுக்குருவி சிறிது நேரம் ஓய்வெடுத்தது. அதன் காயம் கொஞ்சம் ஆறியதும், நான் உனக்கு ஒரு பரிசு கொடுக்க விரும்புகிறேன். அதுதான் இந்த வண்ணத்து பூச்சி என்று கூறியது. இந்த வண்ணத்து பூச்சியா? அது எப்படி உன்னிடம் வந்தது என்று செல்லமுத்து ஆச்சரியத்துடன் கேட்டது. நான் காயமடைந்து இங்கே கிடந்தபோது இந்த வண்ணத்து பூச்சி என்னிடம் வந்து என்னை சமாதானப்படுத்தியது. நீ எனக்கு உதவி செய்ததால் இந்த வண்ணத்து பூச்சி உன்னுடன் வரும் என்று சிட்டுக்குருவி கூறியது. அப்போது அந்த வண்ணத்து பூச்சி செல்லமுத்துவின் அருகில் வந்து அதன் மீது அமர்ந்தது. செல்லமுத்துவும் வண்ணத்து பூச்சியும் நண்பர்கள் ஆனார்கள். அவர்கள் இருவரும் பூந்தோட்டத்தில் சேர்ந்து விளையாடினர். சிட்டுக்குருவி தன் நண்பர்களை விட்டு பிரிந்த சோகம் இல்லாமல் மகிழ்ச்சியுடன் பறந்து சென்றது. இந்த கதையிலிருந்து நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்தால் நமக்கும் நல்லது நடக்கும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். பச்சை பூனை, சின்ன பூனை, வெள்ளை பூனை, சத்தமில்லாமல் நடக்கும் பூனை. பச்சை பூனை, கருப்பு பூனை, பதுங்கி பதுங்கி பாயும் பூனை. நீயா மியா என்று கத்தும் பூனை, மாடி மேலே ஏறும் பூனை. பாலும் சோறும் உண்ணும் பூனை, பாடி பாடி தூங்கும் பூனை. அழகாக பூக்கும் வெள்ளை நிற பூக்கள் அமைதியை கொடுக்கும். காற்றில் ஆடும் வண்ணப்பூக்கள் வண்ணத்து பூச்சிகளை அழைக்கும். தேனெடுக்கும் தேனீக்கள் பூக்களுக்கு நன்றி சொல்லும். வண்ணங்கள் நிறைந்த பூக்கள், காற்றில் ஆடும் பூக்கள், பார்க்க பார்க்க அழகு சிரிக்கும் பூக்கள். ரோஜாப்பூ சிவப்பாக, மனத்தால் மனம் மயங்கும்.
நட்டு பூச்சிகளை அழிக்கும் தேனெடுக்கும் தேனீக்கள் பூக்களுக்கு நன்றி சொல்லும். செம்பருத்தி பூ சிவப்பு அழகாக பூக்கும். காய்கறி திருவிழா பச்சை பச்சையாய் கீரை இருக்கு, சத்தாய் உடலுக்கு ரொம்ப நல்லது. குண்டு குண்டாய் கத்தரிக்காய் கூட்டுக்கறிக்கு தேவையே. ஆரஞ்சு நிற கேரட் கண்ணுக்கு ரொம்ப நல்லது. குட்டி குட்டி வெண்டைக்காய் மூளைக்கு ரொம்ப பொக்கிஷம். நீல நீளமாய் பீர்க்கங்காய் நாராய் உடலுக்கு ரொம்ப தேவை. சிவப்பு சிவப்பாய் தக்காளி சாம்பாருக்கு உயரது. அனைத்து காய்கறிகளும் ஆரோக்கியத்தின் நல்ல நண்பர்களே. தினமும் சாப்பிட்டு சந்தோஷமாய் வாழுவோம். பழங்களின் பாட்டு செக்கச்செவேல் என்ற ஆப்பிள் இருக்கு. குண்டு குண்டா இனிப்பா இருக்கும். பஞ்சு போன்ற மாம்பழம் பசியை போக்கும் மாம்பழம். உருண்டை திராட்சை குத்து குத்தா இருக்கு. உடலுக்கு அதுவும் நல்லதுதான். மஞ்சள் வாழைப்பழம் மனதை கவரும் வாழைப்பழம். குடை போல் விரிந்த அன்னாச்சி பழம் கடித்து உண்டால் இன்பமாயிருக்கும். அனைத்து பழங்களும் ஆரோக்கியத்தின் நல்லது நண்பர்களே. ஆரோக்கியத்தின் நல்லது நண்பர்களே. நிலா நிலா ஓடிவா நீலவானம் ஏறிவா. மல்லிப்பூ கொண்டு வா மகிழ்ச்சியாய் ஆடிவா. சின்னஞ்சிறு பறவையே சந்தோஷமாய் பாடுவாய். தத்து தாவி ஓடுவாய் தங்கமே நீ வா வா. நிலா நிலா ஓடிவா நீலவானம் ஏறிவா. மல்லிப்பூ கொண்டு வா மகிழ்ச்சியாய் ஆடிவா. சின்னஞ்சிறு பறவையே சந்தோஷமாய் பாடுவாய். தத்தி தாவி ஓடுவாய் தங்கமே நீ வா வா. பசு குட்டி பசு பசு குட்டி பசு பாசமான பசு. பால் தரும் பசு நமக்கு துணையாகும் பசு. வெள்ள பசு புல்லை மேயும் கன்று குட்டி அருகிலாடும். அம்மா அம்மா என கன்று குட்டி கூவும்.
பாசத்துடன் பசுபால் கொடுக்கும். கொம்புகள் இரண்டை அசைக்கும், வால் ஒன்று அது ஆட்டும். மந்தையில் சேர்ந்து வாழும், மகிழ்ச்சியாக அசை போடும். கோமாதா என்று அழைப்போம், அதன் பாலை நாமும் குடிப்போம். வெண்ணெய் கொடுக்கும், நம் உணவை அது சிறப்பாக்கும். பசு புல்லை மேயும் கன்று குட்டி அருகில் ஆடும். அம்மா அம்மா என கன்று குட்டி கூவும், பாசத்துடன் பசு பகுக்கும். கொம்புகள் எண்ணை அசைக்கும், வால் ஒன்று அது ஆட்டும். மந்தையில் சேர்ந்து வாடும், மகிழ்ச்சியாக அசை போடும். கோமாதா என்று அழைப்போம், அதன் பாலை நாமும் குடிப்போம். வெண்ணெய் கொடுக்கும், நம் உணவை அது சிறப்பாக்கும். பசு குட்டி பசு, பாசமான பசு. பால் தரும் பசு, நமக்கு துணையாகும் பசு. வெள்ளப்பசு புல்லை மேயும், கன்று குட்டி அருகில் ஆடும். அம்மா அம்மா என கன்று குட்டி கூவும், பாசத்துடன் பசு பகுக்கும். கொம்புகள் இரண்டை அசைக்கும், வால் ஒன்று அது ஆட்டும். மந்தையில் சேர்ந்து வாழும், மகிழ்ச்சியாக அசை போடும். கோமாதா என்று அழைப்போம், அதன் பாலை நாமும் குடிப்போம். வெண்ணெய் கொடுக்கும், நம் உணவை அது சிறப்பாக்கும்.